ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு ஹோம் டவுன் லைஃப். ஹோம் டவுன் லைஃப்ல இந்த மழை காலத்துக்கு ஏற்ற காரசாரமான மிளகு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் ஹோம் டவுன் லைஃப்பை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மிளகு குழம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். அது கூட கட்டி பெருங்காயம் ஒரு பெரிய துண்டு சேர்த்திருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். வறுக்கிறப்ப மிளகு மேலே படாம பார்த்துக்கணும். அது கூட 12 பூண்டு பல் சேர்த்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரம் நமக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது நல்லா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தூளுக்கு பதிலாக மல்லி மிளகாய் முழுசா கூட சேர்த்தோம்னா இன்னும் வாசனை நல்லா இருக்கும். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வறுத்த ஃப்ரெஷ்ஷான மசாலா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். ஆறின இந்த மசாலா ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான மசாலா தயாராகிடுச்சு. இருக்கட்டும். அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை ஊற வச்சுக்கலாம். ஊறின இந்த புளியை நல்லா கசக்கி வடிகட்டி இந்த மாதிரி திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். புளி ரெடியாக இருக்குது. இருக்கட்டும். அடுத்தது நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். அடுத்தது நம்ம கரைச்சி வச்ச புளியையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதோட 1/2 டம்ளர் தண்ணியும் சேர்த்து இந்த குழம்பை நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கலாம். குழம்ப திக்காக கரைச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக சுண்டி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். குழம்பு கரைச்சி வச்சாச்சு. இருக்கட்டும். அடுத்தது ஒரு பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் கொஞ்சம் செவந்து வரட்டும். அதோட ஒரு பூண்டை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம வெங்காயம்லாம் சேர்க்க தேவையில்லை. பூண்டு இந்த மாதிரி செவந்து வந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட கொஞ்சம் காய்கறி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு முருங்கைக்காவையும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை ஒரு 5 நிமிஷம் போல வதக்கிக்கலாம். காய்கறி நல்லா வதங்கினதுன்னா சீக்கிரமாக வெந்து நல்லா ரெடி ஆகிடும். இதில் நம்ம காய்கறிகள் சேர்க்காமலும் இந்த குழம்பை நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காய்கறி வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்ச அந்த குழம்பு கரைசலையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் 1 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததும் ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்ப 5 நிமிஷம் போல ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துடணும், இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. கலந்ததும் திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. மொத்தமாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துல இந்த குழம்பு தயாராகிடும். அவ்வளோதாங்க. தேன் மாதிரி சூப்பராக நம்மளுடைய மிளகு குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்ல 10 நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செட் ஆகி சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஒரு சூடான சாதத்தோட ஒரு அப்பளம் தொட்டுட்டு கூட நம்மளால சாப்பிட முடியும். ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி. நீங்களும் இந்த மழை காலத்துல உங்க வீட்டில் செஞ்சு குடும்பத்தோட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஹோம் டவுன் லைஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.